அசாம்ல இருக்கிற ஜட்டிகாங்கிற இந்த இடத்துல வருஷம் ஒரு குரூப் ஆஃப் பேர்ட்ஸ் தானா வந்து சூசைட் பண்ணிக்குமோ. இந்த வினோதமான இன்சிடென்ட் ஆகஸ்ட்ல இருந்து நவம்பருக்குள்ள ஒரு தடவை மட்டும் தான் நடக்குமோ. ஆக்சுவலா அந்த வில்லேஜ்ல இருக்கவங்க ரொம்ப வருஷமாவே ஏதோ ஒரு கெட்ட ஆவி அந்த வில்லேஜ் சுத்திட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இதனாலயே அவங்க ஊரை சுத்தி மூங்கில் மரத்தை வளர்த்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைட்ல இருக்க அந்த வில்லேஜ் பீப்புள்ஸால வருஷம் எதனால இந்த மாதிரி பறவைகள் வந்து சாவுதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. பட் அவங்க இந்த இன்சிடென்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் நடக்குதுனோ, நைட் டைம்ல நிலா வெளிச்சம் இல்லாதப்ப மட்டும் தான் நடக்குதுனோ கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் பாப்புலர் ஆகும் போது ரிசர்ச்சர்ஸ் அங்க போய் பார்த்திருக்காங்க. அண்ட் அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, நைட் டைம்ல நிலா வெளிச்சம் இல்லாதப்போ அந்த வில்லேஜ்ல இருக்க வெளிச்சத்தை பார்த்து பறவைகள் எல்லாம் கீழே வர ட்ரை பண்ணும்போது மூங்கில் மரத்துல அடிபட்டு இறந்துருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.